ஹலோ பைட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நமக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் பர்டிகுலராக இந்த கோவிட் டைமில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னே சொல்லலாம். வாங்க அது என்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிபிஎல்லேருந்து ஃபிங்கர்டிப் பல்ஸ் ஆக்சிமீட்டர். ஸோ இது ஒயர்லெஸ் பல்ஸ் ஆக்சிமீட்டர். ஸோ நம்ம டைரெக்டாக நம்ம ஃபிங்கர் டிப்பில் இந்த ஆக்சிமீட்டரை ஃபிட் பண்ணி நம்மளோட ஹார்ட் பீட்டை மெஷர் பண்ணிக்கலாம். ஆஸ் வெல் அஸ் பிளட்டில் இருக்கிற ஆக்சிஜன் லெவலையும் மெஷர் பண்ணிக்கலாம். இந்த பல்ஸ் ஆக்சிமீட்டரோட மேனுஃபேக்சரர் பிபிஎல் அண்ட் மெடிக்கல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பிபிஎல் ஒரு ரிலேபிளான பிராண்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். அது தவிர நம்ம டிவிஸ்லாம் கூட பார்த்துருப்போம். பாக்ஸோட பேக் சைடில் இந்த ப்ராடக்ட்டோட சீரியல் நம்பர் அண்ட் மற்ற ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கேரளாவில் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் இருக்க பவர் சோர்ஸ் வந்து DC 3V பேட்டரி. நம்ம 2 AAA பேட்டரி இதில் போடணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது தவிர இந்த ப்ராடக்ட்டோட MRP 3180 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த ப்ராடக்ட்டை Amazonல 1600க்கு வாங்கியிருக்கோம். அண்ட் இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 1 year வாரண்ட்டி இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட்டில் 1 yearக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம்ஸ் அண்ட் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் பாக்ஸில் கொடுத்துருக்க டோல் ஃப்ரீ நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைனா அவங்க கொடுத்துருக்க இந்த இமெயில் அட்ரஸையும் காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பாக்ஸோட இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா BPL மெடிக்கல் டெக்னாலஜி சர்டிஃபைடுன்னு போட்டு ஒரு பார் கோடை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்னெல்லாம் இருக்குது அண்ட் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுச் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஹேண்டியான ஒரு பவுச். இதை நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் கூட ஈஸியாக ஃபிட் பண்ணி எங்கே வேணால் எடுத்துக்கலாம். இது தவிர ஒரு நெக் ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த நெக் ரோப்பில் இந்த பவுச்சை மாட்டி நம்ம சேஃப்டியாக இந்த பல்ஸ் ஆக்சிமீட்டர் நம்ம கூட எடுத்துகிட்டு போகலாம். இது தவிர ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்சிமீட்டரை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், அதில் இருக்க ரீடிங்ஸ் பற்றி அண்ட் இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், எப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த பவுச்சை ஓப்பன் பண்ணி ஆக்சிமீட்டரை வெளியில் எடுக்கலாம். ஆக்சிமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாகவும் ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் இதை ஈஸியாக யூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த டிஸ்பிளேக்கு மேலே ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. அண்ட் இந்த ஆக்சிமீட்டரோட பேக் சைடில் பேட்டரி கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பாக்ஸில் மென்ஷன் பண்ண மாதிரி 2 AAA பேட்டரி இருக்குது. இந்த AAA பேட்டரிஸ் ஈஸியாக நமக்கு எல்லா கடையிலையும் கிடைக்கும். ஸோ இந்த பேட்டரிஸ் வந்து ஃபால்ட்டியானால் கூட நம்ம வந்து அதுக்கப்புறம் ஈஸியாக மாற்றிக்கலாம். பேட்டரி கம்பார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த கிளிப்பை ப்ரெஸ் பண்ணி உங்கள் ஃபிங்கரில் இதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும். அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பிளட் ஆக்சிஜன் லெவலையும் ஹார்ட் பீட் ரேட்டையும் மானிட்டர் பண்ணும். ஸோ வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா பிளட் ஆக்சிஜன் 100னும் ஹார்ட் பீட் 72னும் காட்டுது. ஸோ விச் இஸ் வெரி நார்மல். ஓகே, லாஸ்ட் இயர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோவிட் டைம்ஸில் நிறைய பல்ஸ் ஆக்சிமீட்டர்ஸ்லாம் ஃபிங்கர்ஸ் பட்டனில் வேறு எதையாவது நீங்கள் இங்கே ஃபிட் பண்ணிங்கன்னா கூட அதுக்கும் வந்து ஏதோ பிளட் ஆக்சிஜன் லெவல் அண்ட் ஹார்ட் பீட் ரேட்லாம் காட்டும். ஸோ அதெல்லாம் டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் அதே மாதிரி காட்டுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்க்ரூ ட்ரைவரை நான் இதில் ப்ளேஸ் பண்ணிட்டு இந்த பட்டனை ஆன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா வேல்யூஸ் எதுவுமே ரீட் ஆகலை. இந்த ப்ராடக்ட் ரொம்பவே ரிலையபிள்னு சொல்லலாம். அகெயின் இந்த ஸ்க்ரூ ட்ரைவரை ரிமூவ் பண்ணிவிட்டு என்னோடய ஃபிங்கரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ் ரீடிங்ஸ் வந்துடுச்சு. இந்த ரீடிங்ஸ்க்கு மேலேயே அவங்க வந்து எது பிளட் ஆக்சிஜன் எது வந்து நம்மளோட ஹார்ட் பீட்னு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அதே சமயம் பேட்டரியும் எவ்வளோ இருக்குது, பேட்டரி லெவல்ஸும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி சென்டரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் பேட்டரி பர்சன்டேஜையும் நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். BPL சைட்லேருந்து இது ஒரு டாப் நாட்ச் ப்ராடக்ட்னு சொல்லலாம். பில்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இல்லைனாலும் இது ரொம்பவே ஹேண்டியாக இருக்குது. ப்ளஸ் ரொம்ப ரிலையபிளாகவும் இருக்குது. அண்ட் இது கூட சூப்பர் பவுச் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஷர்ட் பாக்கெட்லேயோ இல்லை பேண்ட் பாக்கெட்லேயோ இதை ஈஸியாக வச்சுக்கிட்டு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% சஜஸ்ட் பண்ணுவோம். 1600க்கு ரொம்பவே வர்த்தியான ப்ராடக்ட்னே சொல்லலாம். அண்ட் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய ப்ராடக்ட் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோவில் இருக்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸை நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் அதை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராடக்ட்டை அன்பாக்ஸ் பண்ணி நாங்கள் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த ப்ராடக்ட்டை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணுறோம். ஓகே, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேட்ஜெட்டோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் தேங்க்ஸ் அண்ட் பாய்.